Hello friends, welcome to Wat's Kitchen. இன்னைக்கு நாம ஒரு சிம்பிளான சன்னா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில எண்ணெய் விட்டுட்டு ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் சீரகம், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் ஆகணும். எப்போவுமே நல்ல ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ சேர்த்துட்டு நல்லா அதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்புறமா 2 தக்காளியை நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சி சேர்த்து பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். அப்படின்னா கொஞ்சம் க்ரீமியாக, அதாவது கொஞ்சம் திக்னஸ்க்காக நான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லைனா பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் 3த்தையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து நைட்டே நான் ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையை வந்து 7லேருந்து 8 விசில் வரைக்கும் வச்சு நல்லா சாஃப்டாக வேக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ரெடி பண்ண அந்த மசாலாவோட சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ மசாலாவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து கொண்டக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். ஸோ இப்போ வந்து அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணுவோம் இல்லையா, அதை வச்சு இல்லைனா பருப்பு மத்து வச்சு கூட லைட்டாக வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ வந்து அந்த மசாலாவும் அந்த கொண்டக்கடலையும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர்லாம் அப்சர்வ் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம், கொஞ்சமாக. இது ஒரு திக்காகவே இருக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். பூரி சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு கொதி வந்து தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கஸ்தூரி மெத்தி வந்து இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் க்ரஷ் பண்ணி அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், போட்டால் அந்த நார்த் இந்தியன் ஃப்ளேவர்ஸ் டிஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சன்னா மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் பூரி, சப்பாத்தி, ஜீரா ரைஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸாக சொல்லுங்கள். டேஸ்டி ட்ரையல்ஸ் வித் அபி. தேங்க்யூ.